ஹாய் ஹலோ வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வாஷிங் மிஷினோட ஜென்ரல் மெயின்டெனன்ஸ் சர்வீஸ் தான். நம்ம மந்த்லி ஒன்ஸ் வாஷிங் மிஷினை மெயின்டெனன்ஸ் சர்வீஸ் பண்ணணும். அதோட நீட் என்ன அப்படின்னா, நம்ம ரெகுலராக மந்த்லி ஒன்ஸ் மெயின்டைன் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு மெயின்டெனன்ஸ் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு வரோன்னா வச்சுக்கோங்களேன், மிஷினோட லைஃப் இன்க்ரீஸ் ஆகும். மிஷின்குள்ளே ஒரு பேட் ஸ்மெல் வராது. அந்த மிஷினோட வாஷிங் குவாலிட்டி ஃபஸ்ட்லேருந்தே நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணலாம். இன்கேஸ் நம்ம மெயின்டைன் பண்ணலை அப்படின்னா அதோட வாஷிங் குவாலிட்டி கம்மியாகும். அதுக்கடுத்து ஸ்பேர்ஸ்லாம் சீக்கிரம் டேமேஜ் ஆயிரும். ட்ரம் ரப்பர் இதெல்லாம் சீக்கிரம் நமக்கு டேமேஜ் ஆயிரும். அதை அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம மந்த்லி ஒன்ஸ் மெயின்டெனன்ஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு மெயின்டெனன்ஸ் பண்ணுறது என்ன அப்படின்னா, நம்ம இந்த டீஸ்கேலிங் மந்த்லி ஒன்ஸ் கம்பல்சரி க்ளீன் பண்ணணும். அது எந்த ஆப்ஷன்ஸில் போடணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். மிஷினில் டப் க்ளீன் ஆப்ஷன் இருக்கும், ஸ்பின் ட்ரை அண்ட் டப் க்ளீன். இது சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா டப் க்ளீன் அப்படின்னு வந்துடும். மேக்ஸிமம் இப்போ வர லேட்டஸ்ட்டு மிஷின்ஸில் டப் க்ளீன் ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஆனால் டப் க்ளீன் ஆப்ஷன்ஸில் நம்ம கண்டிப்பாக டீஸ்கேலர் போடக்கூடாது. எதனால் போடக்கூடாது அப்படின்னா, இந்த டீஸ்கேலர் ட்ரம் க்ளீனிங் ஏஜென்சி எல்லாமே 40 to 60 டிகிரியில் தான் நம்ம யூஸ் பண்ணணும். அந்த ப்ரோக்ராமில் ஆசிட் கண்டென்ட் ஹீட்டிங் வாட்டரோட மிக்ஸ் ஆகி மிஷின்குள்ளே வாஷ் ஆகும்போது உள்ளே இருக்க ட்ரம்மோட கோட்டிங் இந்த கோட்டிங் போயிடும். இந்த ட்ரம்மோட கோட்டிங் போயிடும். இந்த சில்வர் கோட்டிங் கண்டிப்பாக போயிடும். அதுக்காக நம்ம டீஸ்கேலர், நம்ம ட்ரம் க்ளீனிங் ஏஜென்சி எது யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் கண்டிப்பாக டப் க்ளீன் ஆப்ஷன்ஸில் யூஸ் பண்ணக்கூடாது. ஓகே, டப் க்ளீன் ஆப்ஷன்ஸ் எதுக்கு கொடுத்துருக்காங்க? டப் க்ளீன் ஆப்ஷன் எதுக்கு அப்படின்னா, இப்போ மிஷின் ரன் ஆகிட்டுருக்கு, திடீர்னு பவர் ஷட் டவுன் ஆகிடுச்சு, இல்லை நடுவுலேயே மிஷின் பிரேக் டவுன் ஆகிடுச்சு, அந்த வாட்டர் மிஷின்குள்ளாரே இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ரெக்டிஃபை பண்ணதுக்கப்புறம் ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும். அப்போ அந்த பேட் ஸ்மெல்லு நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்காக வேணால் டப் க்ளீன் ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். ஆர் அதர்வைஸ் நம்ம ஒரு 2 days ஒன்ஸ் 3 days ஒன்ஸ் ஹெவியாக வாஷிங் ஆகிட்டே இருக்குது மிஷின் அப்படின்னா, ஒரு எம்டியாக ஒரு வாட்டரில் வாஷ் பண்ணணும், எம்டி வாட்டரில் வாஷ் பண்ணிக்கணும் அப்படின்னா தான் நம்ம இந்த டப் க்ளீன் ஆப்ஷன்ஸை யூஸ் பண்ணணும். மற்றபடி நம்ம டீஸ்கேலர் அண்டு க்ளீனிங் ஏஜென்ட்ஸ் எதுவுமே நம்ம டப் க்ளீன் ஆப்ஷன்ஸில் போடக்கூடாது. ஓகே, எந்தெந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸில் நம்ம டீஸ்கேல் பண்ணலாம் ஆர் க்ளீனிங் ஏஜென்ட்ஸ் ஏதாவது ஒன்று நம்ம எந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸில் பண்ணலாம் அப்படின்னா, 40 to 60 நீங்கள் வாஷிங் ப்ரோக்ராம்ஸில் கிளாத் இல்லாமல் 40 to 60 டிகிரி எந்தெந்த ஆப்ஷன்ஸ் வருதோ, எந்தெந்த ப்ரோக்ராம் வருதோ எல்லா ப்ரோக்ராம்லையுமே நம்ம டப் க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணுற டீஸ்கேல் எதில் போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ட்ரம்மில் இந்த ரப்பரில் போடலாம். அடுத்து ட்ரம்முக்குள்ளே கொஞ்சம் போடலாம். நெக்ஸ்ட் டிட்டர்ஜென்ட் கம்பார்ட்மெண்ட் ஓப்பன் பண்ணுவோம். இதில் ப்ரீ வாஷ் கம்பார்ட்மெண்ட்டில் கொஞ்சம் போட்டுடலாம். நெக்ஸ்ட் இது லிக்விட் டிட்டர்ஜென்ட் ட்ரே. இதை எடுத்துட்டு மெயின் வாஷ் கம்பார்ட்மெண்ட், இதுதான் மிஷினோட மெயின் வாஷ் கம்பார்ட்மெண்ட். இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டு இதை க்ளோஸ் பண்ணிடலாம். எந்த ப்ரோக்ராமில் வச்சா கரெக்டாக இருக்கும், நம்ம டீஸ்கேலிங் பண்ணுறது எந்த ப்ரோக்ராமில் வைக்கலாம் அப்படின்னா, நார்மல் சாலிடில் நம்ம ஃபஸ்ட்டு டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் பண்ணணும். இதை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு டெம்பரேச்சர் ஆப்ஷன்ஸ் மாறும். அதில் டெம்பரேச்சர்னு வரும். டெம்பரேச்சர் 30 டிகிரி செல்சியஸ், அதில் 40 டிகிரி செட் பண்ணிக்கலாம். ஆர் 50 டிகிரி கரெக்டாக இருக்கும். அடுத்து நம்ம வாஷிங் முடிஞ்சதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு டைம் ரின்ஸ் பண்ணணும். அது ரின்ஸ் பண்ணால் தான் அந்த க்ளீனிங் ஏஜென்ட் ஃபுல்லாக நமக்கு வெளியே போகும். மிஷின்ஸில் எங்கேயும் ஸ்டோர் ஆகாமல் ஃபுல்லாக வெளியே போகும். வெளியே போயிடுச்சு அப்படின்னா தான் நமக்கு அடுத்த டைம் கிளாத் யூஸ் பண்ணிங்கன்னா அதில்
டெபாசிட் ஆகாது. எக்ஸ்ட்ரா ரின்ஸ் வந்து ஒரு டைம். இப்போ 1 hour 53 minutes ஆகும். 1 hour 53 minutesல 50 degree Celsiusல நமக்கு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி கொடுத்துரும். ஓகே, நான் இப்போ அந்த பவுடர் லோட் பண்ணிட்டேன். ஜஸ்ட்டு ஸ்டார்ட் மட்டும் கொடுத்துட்டா போதும். 1 hour 53 minutesல மிஷின் ஃபுல்லாகவே க்ளீன் ஆயிரும். டீஸ்கேலிங் ப்ரோக்ராம் ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு டைம் ரின்ஸ் ஆப்ஷன்ஸ் வைக்கணும். அந்த எக்ஸ்ட்ரா ரின்ஸ் ஆப்ஷன்ஸ் ஒன்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த நம்ம ஃப்ளக் ஃபில்டரை கழட்டி வாஷ் பண்ணணும். இதை நம்ம ஒரு காயினோ ஒரு இதோ ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா அது நம்ம ஓப்பன் ஆகிரும். அதுக்கடுத்து இந்த இது நம்ம ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணணும். ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணோம் அப்படின்னா இதில் கொஞ்சம் தண்ணி வரும். இது நம்ம ஒரு ட்ரே வச்சு கலெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து மிஷின்குள்ளே டீஸ்கேலிங் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி எல்லாமே உள்ளே இருக்க மிஷின் உள்ள அழுக்கெல்லாம் வாட்டரில் ட்ரைன் ஆகிரும். கொஞ்சம் வந்து இதில் ஸ்டோர் ஆகும். அதை வந்து நம்ம வந்து ஒரு கிளாத்தில் தொடச்சி எடுத்துகிட்டு இதை நம்ம வெளியே எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். இதை கழட்டிட்டு உள்ளே இருக்க அந்த ஃப்ளக் ஃபில்டர் ரிமூவ் பண்ணிவிட்டு இதில் ஏதாச்சும் நமக்கு டஸ்ட்டு ஸ்டோர் ஆகிருந்துச்சு அப்படின்னா நம்ம ஒரு கிளாத்ஸ் வச்சு தொடச்சிடணும். தொடச்சிட்டு அடுத்து இந்த ஃப்ளக் ஃபில்டர் வந்து இதில் 2 லைன் இருக்கும். ஃப்ளக் ஃபில்டர் வந்து 2 லைன் இருக்கும். அந்த லைனில் வச்சுட்டு நம்ம கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணோம்னா இது லாக் ஆகிடும். இந்த ஃப்ளக் ஃபில்டர் வந்து நம்ம ரொட்டேட் பண்ணிவிட்டு ஒரு கிளிக் சவுண்டு வரும். அந்த சவுண்டு வர வரைக்கும் நம்ம ரொட்டேட் பண்ணணும். அப்படி பண்ணிட்டிங்கன்னா தான் மிஷின்ஸில் வந்து வாட்டர் லீக்கேஜ் ஆகாது. இன்கேஸ் வாட்டர் லீக்கேஜ் ஆனிச்சு அப்படின்னா மிஷின் ரன் ஆகாது. அதுக்கடுத்து வந்து நடுவில் பிரேக் டவுன் ஆகிடுச்சு, வாட்டர் மட்டும் ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா இதை நம்ம கழட்டி விட்டோம்னா இதில் இருக்க வாட்டர் மிஷினுக்குள்ளே ட்ரம்மில் இருக்க வாட்டர் வந்து டோர் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த வாட்டர் வந்து எல்லாமே வெளியே வந்துடும். அந்த மாதிரி வரக்கூடாது அப்படின்னா நம்ம இதை ஓப்பன் பண்ணி வாட்டரை மட்டும் ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த எமர்ஜென்சி எக்ஸைட் டியூப் வழியாக வாட்டர் ரிமூவ் பண்ணிக்கலாம்.